हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण प्रभु जी, माता जी। हरे कृष्ण हरे कृष्ण माता जी। Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு வந்து 7வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पंगुं लंघायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशात्तेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदिरयेत् शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतं नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। ஸோ நம்ம வந்து நேற்று 7வது அத்தியாயம் பார்த்தோம். அதில் யாராவது என்ன பார்த்தோன்றது சொல்ல முடியுங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கற்றுக்கிட்டோம் நம்ம? ஹரே கிருஷ்ணா. யாராவது பாயிண்ட் சொல்ல முடியுமா? ஓகே. ஸோ நம்ம ஒரு 7வது 12வது அத்தியாயத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம பக்தி யோகம் ஆரம்பிக்கும் இல்லைங்களா? பக்தி யோகத்தை வந்து இங்க சொல்றாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஞான விஞ்ஞான யோகம் இதனோட தலைப்பு இல்லையா? ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு ஆரம்பத்துல பகவான் கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்துல
உனக்கு வந்து எந்த ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. பாயிண்ட் சொல்றீங்களா மாதாஜி நீங்க? சொல்றேங்க மாதாஜி. நேத்து நான் கிளாஸ் அட்டன் பண்ண வரல. நேத்து நீங்க வந்து நான் 7வது அத்தியாயம் படிச்சேன். நானு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. கிறிஸ்தவத்திற்கான முழு முதல் கடல் வந்து பிதாவின் மகனை என்னிடம் பற்றுதல் கொண்டு மனதுடன் என்னை பற்றி முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி நேற்று பார்த்தோம். கடவுளை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எல்லா இதுலயும் வந்து கடவுள் தான் இருக்கிறாரு. சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நாம் எப்படி ஒத்து போகிறது, முழுமையா அறிகிறோம் நம்ம அப்படிங்கறத பத்தி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். ஓகே, சரிங்க மாதாஜி, சூப்பர். சோ உனக்கு எதை தெரிஞ்சுக்கிட்ட? ஆகாயம், புத்தி, மனம், அகங்காரம் இதெல்லாம் 8ம் சேர்ந்ததே ஒரு பிரிந்த ஜடம் சக்தியாக நம்ம கூட இருக்குது. அதை எப்படி போக்குறது, அதை எப்படி பஞ்சாசர முறையில நம்ம எப்படி பின்பற்றி அதை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வர்றதுங்கிற பத்தி படிச்சேன் நானு. ஓகே, சூப்பர் மாதாஜி. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் வேர்டு தக்ஷுருணம், கேட்டல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேட்பதன் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், நமக்குடைய ஞானத்தை வந்து வளர்த்துக்க முடியும். கிருஷ்ணர் மீதான பக்தி வரும். அப்போ நம்ம இருதயம் வந்து என்ன ஆகுது, படிப்படியாக தூய்மை அடையுது. ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதுங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க எல்லாம் மியூட் பண்ணிக்கோங்க, எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஞானம் விஞ்ஞானம் சொல்றாரு. ஞானம்னா என்ன பார்த்தோம், கடவுளை பத்தி, கடவுளுடைய சக்திகள், அவருடைய மகிமைகளை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். விஞ்ஞானம்னா அவர் வந்து எவ்வளவு அளவுக்கு இனிமையானவர்ன்றது தான் வந்து விஞ்ஞானம் இல்லையா? ஸோ மனுஷியானாம் சகசிரேஷு, அதாவது லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது யாரோ ஒருத்தர் தான் வந்து பரிபூர்ண பக்குவத்தை அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த புலன் இன்பத்திலேருந்து நம்ம வெளியே வரணும் இல்லையா? அத்தக ஸ்ரீகிருஷ்ண நாமாதி நாபவேத் கிரகாயாம் இந்திரிய சேவோன் முகேஹி ஜிவ்வாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புரத் ஆதைக. கிருஷ்ணரை நம்ம வந்து இந்த ஜட புலன்களால் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அதுக்கு வந்து என்ன வேணும், ஞானம் வேணும் இல்லையா? நம்ம வந்து நம்மளை தூய்மைப்படுத்திக்கணும் இல்லையா? நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய ஜடப்பட்டுக்கள்ல இருந்து நம்ம தூய்மை அடையணுன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சக்திகள், அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தலச சக்தின்றதை பார்த்தோம் இல்லையா? அந்தரங்க சக்தி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இன்டர்னல் பொட்டன்சி ராதாராணி இல்லையா? அவருடைய சக்தி, உயர்ந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனம். தாழ்ந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், மாதாஜி சொன்னாங்க இல்லையா? அதுதான் நம்ம ஸ்தூல உடம்பு சூக்ஷ்ம உடம்புன்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுதான் அவர் சொல்றது. அவருடைய பிரிந்த சக்தி தான், தாழ்ந்த சக்தி தான் இது. ஓகே, பஞ்சமகாபூதங்கள், அப்புறம் மனம் புத்தி அகங்காரம் சூக்ஷ்ம உடம்பு, இது ஜட சக்தி அவரோடது. உயர்ந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆன்மீக லோகம். தடஸ்த சக்தி வந்து நம்ம ஜீவாத்மாக்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம இதெல்லாம் நேற்று பார்த்தோம். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம கலவை இல்லையா? நம்ம உடம்பு எடுத்துக்கிட்டு ஸ்தூல உடம்பு இருக்கு, சூக்ஷ்ம உடம்பு இருக்கு, ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு இல்லையா? ஸோ எல்லாத்துலயும் அவர் வந்து இருக்காருன்றதை பார்த்தோம். நீரின் சுவையாகவும் ஒருத்தர் ஒரு மனிதனுடைய பலமாகவும் அவர் இருக்காருன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? எல்லாமே படைக்கப்பட்ட விஷயத்துல எல்லாமே அவர் இருக்கார். சூரியன் சந்திரனின் வெளிச்சமா அவர் தான் இருக்காரு இல்லையா? ஒருத்தருடைய இந்த மண் வாசனையும் அவர் தான் இருக்காரு. நெருப்பின் வெப்பமாவும் அவர் தான் இருக்காரு இல்லையா? ஒருத்தருடைய ஆயுட்காலமாவும் வந்து நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரால் என்ன பண்ண முடியும், அதிகரிக்க முடியும், இல்லை குறைக்கவும் முடியும். அந்த அளவுக்கு அவர் இருக்கார். ஒருத்தருடைய திறமையாவும் அவர் தான் இருக்காரு. வேதங்களின் ஓம்காரமும் அவர் தான் இருக்காரு. ஆகாயத்தின் சப்தமும் அவர் தான் இருக்காருன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா
பீஜம் மாம் சர்வபூதானாம், எல்லாத்துக்கும் விதை அளிக்கும் தந்தை அவர் தான் இருக்கார் இல்லையா. இந்த 84 லட்சம் ஜீவராசிகள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, ரஜோ தமோ அண்ட் சத்துவகுணம். இந்த 3 குணங்களை கடந்து நம்ம என்ன பண்ணணும், வெளியே வரணும். இந்த உலகம் அவரை சார்ந்துதான் இருக்கு. எப்படி ஒரு மணிமாலையில வந்து கயிறு தெரியாம இருக்கோ, நம்ம ஸ்தூல புலன்களால அவரை வந்து பார்க்க முடியலன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அவர் இருக்கார், நம்மளை பார்க்கலன்றதுனால அவர் இல்லாம இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நமக்கு தகுதி இருக்கான்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா. ஸோ நிலத்தின் அருமா இது பார்த்தோம். தவம் புரிபவர்களின் தவமும் அவராக தான் இருக்கார் இல்லையா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பலசாலிகளின் பலமும் புத்திசாலிகளின் புத்தியும் எல்லா உயிரினங்களின் மூல விதையும் அவர் தான் இருக்காருன்னு பார்த்தோம். ஓகே, ஸோ தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லா காமமும் பகவான் கிருஷ்ணர்ன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா. ரெகுலேட்டட் ரெகுலேட்டட் செக்ஷுவல் லைஃப் இருக்கணும். அப்பதான் வந்து கிருஷ்ண உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை ஈண்டெடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர் தான். அவர்கிட்ட இருந்தா எல்லா அவதாரங்கள் வந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு போனாதான் நம்மளால சுத்த சத்துவ குணத்திலிருந்து பக்தியை பண்ண முடியும். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் தான் பரம புருஷ பகவான் கிருஷ்ணர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா. ஸோ அவருடைய துணை கொண்டுதான் நம்ம இந்த மாயையை வந்து நம்ம வெல்ல முடியும். இல்லைன்னா நம்மளால வந்து வெல்ல முடியாது. ஏன்னா மாயை வந்து பாத்தீங்கன்னா தைவி ஏஷா குணமயா மமமாயா துரத்தையா, மாயா வந்து ரொம்ப வந்து வலிமையானவங்க. யார் ஒருத்தங்க வந்து கிருஷ்ணருடைய கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களால வந்து தான் அந்த மாயையை வந்து வெல்ல முடியும். ஓகேவா. ஸோ இன்னைக்கோட ஸ்லோகத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. 15வது ஸ்லோகம் யாராவது படிங்க. படிக்கிறேன். नमां दुष्कृतिनो मूढा प्रपद्यन्ते नरातमाः मायाया बृहतज्ञाना आसुरं भावमाश्रिताः. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. மத்தேஜி உங்க பேரு? பூஜாஸ்ரீ. ஓகே. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நமாம் துஷ்கிருத்தினோ, அதாவது அறிவில்லாத மூடர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து 4 விதமான மனிதர்களை பத்தி சொல்றாங்க. துஷ்கிருத்தினோ, யார் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து தஞ்சம் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு 4 வகையான மனிதர்கள் சொல்றாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூடா, அதாவது முட்டாள்கள், மனிதனை விட மிருகங்களை விட கீழானவர்கள் மூடர்கள். ஓகேவா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நராதாமா, மனிதர்களில் வந்து நரன்னா மனுஷன், மனிதர்களில் கடைநிலையோல் இருவன். அப்புறம் பாத்தீங்கன்னா மாயையா அபாரதகா, அதாவது மாயைக்குள் உட்பட்டு இருப்பாங்க அவங்க. ஆசுரியம் பாவம், அதாவது அசுரனுடைய பண்புகளை கொண்டிருக்க இந்த 4 மனிதர்களும் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எப்படியாப்பட்டவங்கன்னு பாத்தீங்கன்னா துஷ்கிருதினோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. மூடா. ஓகே, இந்த நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த 4 பேர் தான் கடவுள்கிட்ட வந்து தஞ்சம் அடைக்க மாட்டாங்க. பட்டப்படிப்புக்கு சமூக அந்தஸ்துக்கு ஆகியவை பௌதிக பந்தத்தில் இருந்து விடுதலை அடைவதற்கு உத்தரவாதம் அளிப்பதில்லை. அதற்கு ஒருவர் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இயல்பான வாழ்க்கையில வந்து நம்ம வந்து முடி வெட்டுறதுக்கு வந்து ஒரு பார்பர் ஷாப்புக்கு போறோம் இல்லையா. என்ன நம்பி நம்ம தலையை வந்து அவருக்கு கொடுக்குறோம் இல்லையா, ஒரு நம்பிக்கையில கொடுக்குறோம் இல்லையா. அதே ஒரு நம்ம பஸ்ல போறோம், யார்கிட்டயாவது நம்ம வந்து டிரைவர் கிட்ட போயிட்டு எங்கப்பா உன்னோட லைசன்ஸ் காமின்னு என்னைக்காவது கேட்டிருக்கோமா? நம்ம பாட்டுக்கு நிம்மதியா ஏறி உட்காந்துட்டு தூங்கிட்டு வேற போவோம். கரெக்டா. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கை வைப்போம். வேதங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய புத்திசாலித்தனமா தளத்தை காமிப்போம் கேள்விகள் மூலமா இல்லையா. எங்க நம்பிக்கை வைக்கணுமோ அங்க நம்பிக்கை வைக்க மாட்டோம், எங்க கேள்விகள் கேட்கணுமோ அங்க கேள்விகள் கேட்க மாட்டோம். கரெக்டா. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் இல்லைங்களா. சோ இந்த மூடர்கள் பாத்தீங்கன்னா அந்த கழுதை இருக்கு இல்லையா, கழுதை வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்ணான் கிட்ட எவ்வளவு அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யும்னா அவ்வளவு அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யும். அதுக்கு ஒரு சிம்பிள் லாஜிக்கே இல்லை. நான் வந்து இவன் கையில வேலை செய்யறதுல நான் எங்கேயாவது போனா ஒரு பிடி பிள்ளை எனக்கு கிடைக்கும். அவன் என்ன பண்ணுவான், பொதி மூட்டையை சுமத்து வச்சுட்டு அதுக்கு என்ன பண்ணுவான், அது தலையில வந்து ஒரு கட்டை கட்டிடுவான், ஒரு குச்சியை கட்டிட்டு அதுக்கு அதை இன்னொரு முனையில வந்து புல்லை கட்டி விடுவான். அது என்ன நான் நினைக்கும், ஒரு அடி எடுத்து வச்சா எனக்கு அந்த புல்லு கிடைக்கும்னு நினைக்கும். ஆனா அடி எடுத்து வைக்க வைக்க என்ன ஆகுது அந்த புல்லு, இமேஜின் பண்ணுங்க இந்த சீனை.
தூரம் தூரம் போகுது இல்லையா? அவன் என்ன பண்ணுவான், அந்த ஏரிக்கரையை சேர்ந்த பிறகுதான் அந்த புல்லையே அவுத்து போடுவான். அந்த ஒரு கட்டு புல்லுக்கோசம் அவன் வந்து என்ன பண்றான், அவ்வளவு அளவுக்கு கஷ்டப்படுறான் அந்த கழுதை. ஆமாவா? ஆமா மாதாஜி. அதே மாதிரி நம்ம கூட யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து சாயங்காலம் வேலைக்கு போவோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஓடி டைம் வேற பண்ணுவோம் சில நேரத்துல இல்லையா? இரவும் பகலும் அயராத உழைப்பு. எதுக்கு? ஒரு வேளை சாப்பாட்டுக்கோசம். நம்ம எவ்வளவு சாப்பாடு சாப்பிடுறோம் யோசிச்சு பாருங்க. நம்ம எவ்வளவு அளவுக்கு கஷ்டப்படுறோன்றது யோசிச்சு பாருங்க. கரெக்டா? நம்ம சனாதன தர்மம் என்ன சொல்லுது? நம்ம பக்திக்கு வந்து நம்ம டைமை ஒதுக்கணும்னு அப்படின்னு சொல்லுது இல்லையா? நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அயராம உழைக்கிறோம். உழைக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா பல நாள் தூக்கம் இல்லாம, சாப்பிடுற சாப்பாடு டைஜஷன் ஆகாம ஸ்ட்ரெஸ்ஸோட எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் இல்லையா? நம்ம ரொம்ப ப்ரெஷியஸ் இந்த மனுஷ ஜென்மம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் எல்லாம் இப்படி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த துஷ்கிருத்தினர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கு கடைநிலையோர். ஆனா இந்த மனிதர் வந்து பாத்தீங்கன்னா 84 லட்சம் ஜீவராசிகள்ல வந்து மனுஷன் வந்து 4 லட்சம் இருக்கான். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தரா கிளாசிஃபை பண்றாங்க, சிவிலைஸ்ட் அண்ட் நான் சிவிலைஸ்டுன்னு சொல்லிட்டு. சிவிலைஸ்டு கேட்டகரியில இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை தெரிஞ்சுட்டு பக்தி பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம கஷ்டமான நிலையில கூட யாருக்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட தான் வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம். அம்மா வயித்துக்குள்ள இருக்கும்போது கடவுளை வந்து அப்படி ஒரு பிரார்த்தனை பண்ணும், எனக்கு வந்து என்ன கூட்டிக்கோங்க, நான் வந்து நான் மறந்துடுவேன், நான் போகலன்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிறந்த பிறகு என்ன பண்ணுவோம், அதே கடவுளை வந்து எதிர்த்து பேசுவோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ எஸ் மாதாஜி. மனுஸ்மிருதியில அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா வர்ணாசிரம சங்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கீழேயான நிலைகள் வந்து வராது. கடவுள் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த நிலைமை வராது. ஜகாய் மதாய்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா கட்டறிந்த பிராமணர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள்லாம் நல்லா படிச்சிருக்காங்க. அதனால வேதங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்குதோ அதையெல்லாம் செய்வாங்க. ஓகேங்களா? மாம்சம் சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க, போதைப் பொருளுக்கு அடிமை, பெண்ணோட உறவு வச்சுக்கிறது, அது மாதிரி நிறைய தவறான வழிகள்லாம் தேவையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்தாவும் இருந்தாங்க. நித்யானந்தருக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், நீ என்ன பண்ணு, நாமத்தை எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இவங்கள என்ன பண்றாரு, ஒவ்வொரு கதவா தட்டி தட்டி போய் எல்லாருக்கும் நாமத்தை கொடுக்குறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கதவு அவங்க நீங்க ஒரு முறை சொல்லுங்க போதும், உங்களுக்கு வந்து உயர் லோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்க இந்த பிராமணர்கள்கிட்டயும் போறாங்க. அவங்க ஜனங்க சொல்றாங்க, வேணாம், அவங்க வந்து கெட்டவங்க, அவங்களுக்கு புத்தி இல்லை, அவங்க கையில போகாதீங்க, பரவாயில்ல நான் சொல்றேன் இவங்களுக்கு, இவங்களுக்கு நன்மை கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து போறாங்க. அவர் பாத்தீங்கன்னா இவரையே அடிக்க வர்றார், நித்யானந்தனை. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுக்கு தெரியுது. சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வந்து என்னோட சகாக்களை நீங்க அடிக்க போறீங்க, உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சுதர்சன சக்கரத்தை ஆகாவனம் பண்றாங்க. அப்போ வந்து நித்யானந்த பிரபு பாத்தீங்கன்னா, வேண்டாம், நீங்க வந்திருக்கிறது கருணையின் அம்சமா வந்திருக்கீங்க, அதனால எந்த ஆயுதமும் தரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார். சோ இப்ப இதுல இருந்து யார் ரொம்ப கருணையானவர், கடவுளா கடவுளுடைய பக்தர்களா? பக்தர்கள். கடவுளுடைய பக்தர்கள் இல்லையா? கடவுளுடைய பக்தர்கள் வந்து ரொம்ப கருணாமூர்த்தி இல்லையா? யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பிரபுபாதா அந்த தள்ளாத வயசுல போயிட்டு இந்த இஸ்கான்ன்ற ஒரு நிறுவனத்தை ஸ்தாபிச்சாரு. அப்புறம் வந்து எத்தனையோ புத்தகங்களை நமக்கு மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுத்தாரு இல்லையா? ஆமாவா இல்லையா? மாதாஜி மொழிபெயர்ப்பு. ஆமா மாதாஜி. ஸோ நம்ம எத்தனையோ நம்ம ஆயுட்காலம் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து அந்த புத்தகங்களை படிக்க முடியாது. அதனால பிளான் பண்ணி இப்ப இருந்தே வந்து நம்ம புக்கு எவ்வளவு அளவுக்கு முடியுமோ அவர் எழுதிய புத்தகங்களை வந்து நம்ம எழுதணும், படிக்கணும் இல்லையா? எழுதுனதை நம்ம படிக்கணும். நம்மளால எழுத முடியாது, அட்லீஸ்ட் படிக்கவாது செய்யணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாயா அபாரதக ஞானம் இல்லையா? மாயைக்குள்ள உட்பட்டிருக்கவங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து முழு முதல் கடவுள் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஓகேவா?
மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க. நீங்க கிச்சன்ல செய்யற வேலை எனக்கு கேக்குது. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. ஆன்சர் பண்ணிட்ட பிறகு மியூட் பண்ணிடுங்க பிரபு ப்ளீஸ். ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கு மாத்திரம் தந்தை இல்லை, நமக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் தான் தந்தை. அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் விதையா இருக்கார். அவருடைய விரிவாக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன் பரமாத்மா. அவர்கிட்ட இருந்தால் எல்லா அவதாரங்கள் வந்து இறங்கி இருக்குதுன்றது நம்ம தெரிஞ்சுப்போம். ஆனால் இந்த மாயைக்குள்ள உட்பட்டு இருக்கிறது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க கடவுளை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து வேதங்களை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க தான் பெரிய இவங்கன்ற மாதிரி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ நான்காவது வகையான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா துஷ்கிருத்தினம், ஆசுரம் பாவம், அதாவது அசுர குணங்கள் கொண்டவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல வந்து பொறாமை கொண்டவர்கள். ஓகேங்களா? கடவுள் மேல பொறாமை கொண்டதுனால அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த 4 வகையான மனிதர்களை வந்து வேதங்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா துஷ்கிருத்தினோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதே கிருஷ்ணா, நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनो अर्जुन अर्थो जिज्ञासुरर्थार्थी ஞானி ச பரதர்ஷபா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரதர்களில் வந்து பக்தர்களில் வந்து 4 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கோசம் கிருஷ்ணர் கிட்ட வராங்க, பக்திக்கோசம் வரல. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தோ துயருற்றோர், ஓகேங்களா? அர்த்தார்த்தி செல்வம் வேண்டுவோர், ஜிக்னாசு கேள்வி உடையோர், அப்புறம் ஞானி பரம பூரண உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துக்கோசம் கிருஷ்ணர் கிட்ட வருவாங்க. ஆனால் இந்த 4ல வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து சிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஞானி. ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா பரம உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. இவங்களுக்கு பொருள் ஆசை எதுவுமே இருக்காது. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நிஷ்காம ஞான மிஸ்ர பக்தர்கள் சொல்லிட்டு சொல்லும். அதனுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாந்த ரசத்தினால கடவுளுடைய உறவு வச்சிருப்பாங்க அவங்க. ஓகேங்களா? மீன்ல இருக்கிறவங்க 3 பேர் பார்த்தீங்கன்னா பெட்டர், அதாவது இவரு தான் பெஸ்ட். இதுல பெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா 4 பேர்ல ஞானி. ஏன்னா அவர் வந்து கடவுள் தான் வேணும்னு போறார். ஆனா இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அர்த்தம்னா துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், அப்புறம் வந்து ஜிக்னாஸ் கேள்வி இருக்கும். இவங்க வந்து சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆசை, ஒரு காரியம் எனக்கு கை கொடுணுன்றதுக்கோசம் பக்தி பண்ணுவாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா கர்ம மிஸ்ர பக்தின்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? கர்ம மிஸ்ர பக்தி. அந்த பக்தி பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். அப்புறம் வந்து பக்தி தொண்டின் மூலமாக சில விருப்பங்கள் பூர்த்தி செய்ய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. ஓகேங்களா? இவர் தூய பக்தர்களா எப்ப மாறுவாங்கன்னா எப்ப இவங்களுக்கு ஒரு தூய பக்தர்களோட சகவாசம் வருதோ அப்ப வந்து கலக்கமுள்ள பக்தி வந்து கலங்கமற்ற பக்தியா போயிடும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே? நம்ம எல்லாம் வந்து எந்த கேட்டகரியில இருக்கிறோம்னு யாராவது சொல்லுங்க இந்த 4 இடத்துல. ஹரே கிருஷ்ணா. தீய பக்தரோட உறவுல கொள்கிறோம். 1 2 3 ஃபர்ஸ்ட் 3 இல்ல லாஸ்ட் 1? ஃபர்ஸ்ட் 3ல நம்ம வரோம் இல்லையா? ஆமா மாதாஜி. நம்ம எல்லாம் வந்து இன்னும் தூய பக்தியில வரல, நிஷ்காம ஞான மிஸ்ர பக்தி பண்ணல. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஓகே, சூப்பர். ஓகே, அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து பக்தி ரசாமிருத சிந்துல வந்து ரூப கோசாமி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்யா அபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனார்விதம் அனுகூலியேன கிருஷ்ண அனுசீலனம் பக்தி உத்தம. ஸோ நமக்கு எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்திக்கு உதவுதோ நமக்கு சூழ்நிலைகள் பக்திக்கு ஃபேவரா இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணுமா, இல்லைன்னா அந்த விஷயங்களை விட்டுணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அந்யா அபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனார்விதம் அனுகூலியேன கிருஷ்ண அனுசீலனம் பக்தி உத்தமம். ஓகேவா? ஸோ நம்ம வாழ்க்கையில எல்லா சுச்சுவேஷனும் கிருஷ்ணருக்கு ஃபேவரபிளா இருந்தாதான் நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த விஷயங்களை விட்டுடணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், முழு நேரமும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம் இல்லையா? தூய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழு நேரமும் கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபட்டு இருக்காங்க. ஓகே? ஸோ நம்ம பக்தி பண்ண பண்ண நமக்குள்ள இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் போகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। तेषां ज्ञानी नित्ययुक्त एकपडिक्तिर्विशिष्यते हरियो हि ज्ञानिनोऽध्यर्थमहं स च मम प्रियः।
ஸோ இந்த 4 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஞானி என்று வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிரியமானவன். ஏன்னா அவன் எனக்கு வந்து நான் அவனுக்கு பிரியம், அதனால எனக்கு அவனுக்கு பிரியம். ஓகேங்களா? அப்படி சொல்றாரு. ஏன் அவனை பிரியம்னு பாத்தீங்கன்னா அவர் தூய பக்தி பண்ணிட்டு இருக்கான், தூய பக்தி தொண்டுல வந்து ஈடுபட்டுட்டு இருக்கான், அதனால எனக்கு அவனை பிடிக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். அந்த பக்தனுக்கு யாரை பிடிக்கும்னா கிருஷ்ணரை பிடிக்கும். ஓகேங்களா? 2 பேருக்குமே 2 பேரையும் பிடிக்கும், பக்தர்களுக்கும் பிடிக்கும். அங்க இருக்கிற ரிலேஷன் வந்து பாத்தீங்கன்னா களங்கமற்ற தூய பக்தி. ஓகேவா? பரிபூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பரிபூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு என்ன இருக்கக்கூடாது, பௌதிக ஆசைகள் எதுவுமே ஒரு துளி கூட இருக்கவே கூடாது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 4வரில் யார் சிறந்தவர்னு ஞானி. ஓகேவா? ஏன்னா அவர்கிட்ட ஜட விருப்பங்கள் எதுவுமே இல்லை. எப்பொழுதும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, தூய பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காரு. நித்திய யுக்தா, சதா காலமும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பக்தி பண்ணிட்டு இருக்காரு. ஓகே. மத்தது उदारा सर्व एवैते ज्ञानी त्वात्मैव मे मतम् आस्थितः स हि युक्तात्मा मामेवानुत्तमां गतिम्. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள் தான். இந்த 4 பேரும் உத்தமர்கள் தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னை போலவே கருதுகிறேன். அவங்க வந்து நான் என்ன எப்படி ட்ரீட் பண்ணுவேனோ அது மாதிரிதான் நான் அவங்களையும் வந்து ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றேன். எனக்கு கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை அவரை பிடிக்கும். எவ்வளவு அளவுக்கு அவரை பிடிக்குமோ இந்த பக்தர்களையும் வந்து அவ்வளவு அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஏன்னா பக்தர்கள் என்னுடைய இருதயத்தில் இருக்காங்க, பக்தருடைய இதயத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஏன்னா அந்த பக்தர்களுக்கு வந்து என்னை விட்டு வேற எதுவுமே தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ இதுக்கு வந்து இந்த பர்பாட்ல பிரபுபாத ஒரு கோட்பாடு எடுத்து சொல்றாரு பாகவதத்துல இருந்து. அகம் பக்தா பராதீனோ ஹே அஸ்வத்தாம் அஸ்வதந்திர இவா த்விஜா சத் துபீர் சாதுபீர் கிரஸ்தோ ஹிருதய பக்தை பக்தா ஞான பிரியக. ஓகேவா? ஸோ கேவல பக்தி பண்றாங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்றார். ஓகே. இந்த பக்தர்கள் அனைவருமே உத்தமர்கள், என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றவர்கள், எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றார். ஆசைகளுடனோ ஆசைகள் இல்லாமலோ நம்ம என்ன பண்ணலாம், கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய வேண்டும். நமக்கு என்ன இருக்கணும், கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யணும்ன்ற ஒரே ஆசைதான் இருக்கணும். எப்போதும் நீங்க வந்து என்ன பண்ணலாம், கிருஷ்ணரை அணுகலாம். ஓகேங்களா? நமக்கு என்னெல்லாம் திறமைகள் இருக்கோ அது வந்து கிருஷ்ணருக்கோசம் நம்ம யூஸ் பண்ணலாம். அவருக்கோசம் பாடலாம், அவருக்கோசம் நம்ம ஆடலாம், அவருக்கோசம் சமைக்கலாம், அவருக்கோசம் மாலையை தொடுக்கலாம், அவருக்கு ஆராதனை பண்ணலாம், அவருடைய புத்தகங்களை விநியோகம் பண்ணலாம். எதை வேணாலும் யாருக்கோசம் பண்ணணும், கிருஷ்ணருக்கோசம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. बहूनां जन्मनां नामन्ते ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेव सर्वमिति स महात्मा सुदुर्लभटिः. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பக்தியில் வர்றான்னா இன்னைக்கு பிறந்துட்டு நாளைக்கே வந்து பக்தியில் வர்றதில்ல. பல பல பிறவிகள், எத்தனையோ லட்சக்கணக்கான பிறவிகள் எடுத்த பிறகுதான் வந்து என்ன பண்ணா உண்மையான அறிவுடையன்னு ஆகிறான். எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாகவே என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறார் பற்பல பிறவிகளுக்கு அப்பால். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து எங்க ஸ்லோகத்துல சொல்றாங்க, பகுனாம் ஜென்மனாம். ஓகே. எத்தனையோ பல பல பிறவைகளை எடுத்துட்டு என்கிட்ட வர அந்தே ஞானவான். அப்பதான் வந்து பல பிறவைகளுக்கு பிறகுதான் அவனுக்கு வந்து புத்தி வருது. அப்ப வந்து என்ன நினைக்கிறான், வாசுதேவ சர்வம் இதி அப்படி நினைக்கிற மகாத்மா இல்லையா? வாசுதேவர் தான் வந்து உண்மையான கடவுள் தெரிஞ்சுக்கிற வந்து பாத்தீங்கன்னா மகாத்மான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அப்படி இருக்கிற வந்து சூதுர்லப, அப்படி பாக்குற வந்து பார்க்கக்கூடிய மகாத்மாக்கள் ரொம்ப ரொம்ப அரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தூய பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய பக்தர்களோட நம்ம சகவாசம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழக்க தோஷம்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க மூலியமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய களங்கமான பக்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தி ஆகும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துல வந்து சாது சங்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்றதை நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஸோ நம்ம பண்ணி இருக்கக்கூடிய அந்த கர்ம பக்தி மிஸ்ராவும் சரி, மிஸ்ர பக்தர்களா இருந்தா கூட நம்மளால கேவல பக்தி பண்ண முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம யார்கிட்ட தஞ்சம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா தூய பக்தர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும். பக்தி தொண்டு வந்து ரொம்ப ரொம்ப அரிதானது, பற்பல பிறவிகளுக்கு பிறகு கிடைக்குது.
இல்லையா? அதுவும் தூய பக்தர்களின் சங்கத்தால நம்ம ஈஸியா லிஃப்ட் மேல போயிடலாம். எப்படி வந்து படிக்கட்டு ஏறி போனா கஷ்டம் இல்லையா? லிஃப்ட் யூஸ் பண்ணா ஈஸி இல்லையா? அதனால தூய பக்தர்களுடைய சங்கத்தால நம்மளால பக்தியில வந்து அதிவேகமா முன்னேற முடியும். இல்லைன்னா நம்ம பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் பிறக்கணும். என்னவா பிறக்கணும் அடுத்த ஜென்மம் நமக்கு கேரண்டியே இல்லை. மிருகமா பிறக்கலாம், எது மனுஷனா பிறக்கலாம், என்னவா பிறக்கும்ன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கர்மா பத்தி நமக்கு தெரியாது இல்லையா? புத்திசாலி நபர் மற்றவர்களின் அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொள்கிறான். ஓகே, அப்போ புத்திசாலி நம்ம ஆகணுமா ஆகக்கூடாதா? இங்க ஹரே கிருஷ்ணா. ஆகணும் மாதாஜி. சோ இப்ப நம்ம யாரோட வாழ்க்கை பாடத்துல இருந்து பாடம் எடுத்துக்கணும்? நம்மளுடைய அர்ஜுனன் குழம்பி இருக்காரு இல்லையா? அவர் கேள்வி கேட்கிறாரு. அதன் மூலியமா நம்ம என்ன ஆகணும்? பதில்களை எடுத்துக்கிட்டு நம்மளும் புத்திசாலி ஆயிட்டு எத்தனையோ ஜென்மத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையா? பற்பல பிறவிகளை வேஸ்ட் பண்ணிட்டோம். இந்த ஜென்மத்தை வேஸ்ட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. பண்ணக்கூடாது. சோ அதுக்கு என்ன பண்ணலாம்? பக்தி பண்ணலாம். பக்தி தொண்டில் ஈடுபடணும். எப்படியாப்பட்ட பக்தி பண்ணணும்? நம்ம பண்ற பக்தி இல்ல போகஸ் பக்தி. ஆமாவா இல்லையா? நீ இது கொடுப்ப, நான் இது கொடுக்குறேன்னு சொல்றோம். கரெக்டா? கரெக்ட் இல்லையா? நம்ம எப்படியாப்பட்ட பக்தி பண்றதுக்கு முயற்சி பண்ணணும்னா கலங்கமற்ற தூய பக்தி. அதாவது இந்த பக்தியில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ். எனக்கு இது வேணுன்றதுக்கோசம் நம்ம பக்தி பண்ணக்கூடாது. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன், அதனால நான் துக்கமா இருக்கேன், அதனால கொஞ்சம் 2 மாலை கூடுதலா பண்ணக்கூடாது. எப்பயுமே சதா காலமும் நம்ம என்ன பண்ணணும்? ஹரிஸ்மரணம் பண்ணணும் இல்லையா? அது நித்தியமா பண்ணணும். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. कामैस्तैस्तैर्हृतज्ञाना प्रपद्यन्ते न्यदेवता तं तं नियममास्ताय प्रकृत्या नियता स्वया. ஸோ ஜட ஆசைகள்னால என்ன பண்றாங்க மனிதர்கள்? அவங்களோட அறிவை எழுந்துடுறாங்க. ஸோ அறிவை எழுந்துட்டு காமை தைர் ஹிருதய ஞான பிரபத்தியந்தே அந்நிய தேவதா. அதாவது அந்நிய தேவதான சிறு தேவர்களை வந்து வழிபடுறாங்க. ஏன்னா அவனுக்குள்ள என்ன இருக்கு? காமம் இருக்கு. காமை தஸ்தைர். அவன் இருதயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசை இருக்கு. எனக்கு இது நடக்கணும், இது வேணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசம் அவன் யார்கிட்ட போறான்? சிறு தேவர்கிட்ட போயிட்டு வழிபாடு பண்றான். சோ சிறு தேவர்களால வழிபட்ட நமக்கு என்னப்பா கிடைக்கும்னா இந்த இன்ஸ்டன்ட் இந்த மேகி மாதிரி ஒரு ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இமிடியேட்டா நமக்கு ரிசல்ட் வேணும். நமக்கெல்லாம் அப்படித்தானே ஆசை. நினைச்ச உடனே எல்லாம் நடக்கணும் இல்லையா? சோ அவங்களுக்கு குறைந்த அறிவு இருக்கவங்க ஆசைகள் நிறைவேறணும், உடனடி பலனுக்கோசம் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் கிட்ட வந்து போறாங்க. ஓகேவா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சிறு தேவர்கள் கிட்ட போனா நமக்கு ஃபுல்லாவா விடுவு கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் என்ன ஒரு டிஃபரன்ஸ்னா அவங்களுக்கு கொஞ்சம் சக்தி இருக்கு, நமக்கு அந்த சக்தி இல்லை. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு அங்கத்துல இருக்காங்க. கைகள்ல வந்துதான் பாத்தீங்கன்னா தேவர்கள் இருக்காங்க. ஆத்மான்னு எடுத்துட்டா நம்மளும் ஒரு அங்கத்துணுக்கு தான் இல்லையா? அவங்களுக்கு கொஞ்சம் பவர் இருக்கு, நமக்கு அந்த பவர் இல்லை. சோ இதுக்கு சில உதாரணங்கள் பார்க்கலாம். ராவணன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு தவம் பண்ணார். பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணார் இல்லையா? தவம் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாரு? என்ன கேட்டாரு ராவணன்? சாரி, நான் தப்பா சொல்லிட்டேன். இரண்யகசிபு வந்து பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணாரு. ராவணன் வந்து ஒரு சிறந்த சிவபக்தன் இல்லையா? சிவபக்தன். அவர்கிட்ட ஒரே ஒரு கெட்ட குணம் இருந்துச்சு. என்ன? மாற்றார் மனைவி மேல ஆசை இல்லையா? அந்த காம இச்சைனால அவர் சீர்கெட்டார் இல்லையா? எப்படியாப்பட்ட ஒரு தூய பக்தனா இருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு? சிவனுடைய தூய பக்தரா இருந்தார் இல்லையா? அவர் வந்து நாசமானாரா? அழிஞ்சிட்டார் கடைசியில. ராமரால் அழிக்கப்பட்டாரா இல்லவா? அழிக்கப்பட்டாரு. அதே இரண்யகசிபு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணாரு, எனக்கு சாகாத வரம் வேண்டும்னு சொல்லிட்டு. அவர் இறந்து போனாரா இல்லையா? இறந்துட்டாருங்க. அவர் தலையில அவரே கை வச்சு இறந்துட்டாரு. என்ன அவதாரம் எடுத்தாரு அப்ப கடவுள்? நரசிம்ம அவதாரம். சூப்பர் மதர், நரசிம்மா. சோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடும் தவம் பண்ணாங்க இல்லையா? இந்த நரசிம்ம அவதாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இரண்யகசிபு தவம் பண்ணது 3 லோகத்திலயும் அவர் உடல்ல இருந்த வெப்பம் வந்து அவ்வளவு அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. கடும் தவம் பண்ணி கூட அவரே வந்து என்ன பண்ணாரு?
இறந்து போயிட்டாரு. ஸோ அதனால நம்ம யாரை அணுகுனா நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இந்த சிறு தேவர்களால நமக்கு இன்னைக்கு வரப்போற பிரச்சனையை நாளன்னைக்கு மாத்தி கொடுப்பாங்க. ஆனா கடவுள்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது நிரந்தரமா நம்ம கர்மத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம அவரை எப்படி அணுகுறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு அந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாரு. சரிங்களா? இதுதான் வித்தியாசம் சிறு தேவர் வழிபாடுக்கும் கடவுளுக்கும். ஓகே. ஸோ அவர் ஏன் குறைந்த அறிவுடையவர்கள்? அணுகுமுறை வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக உணர்வுகளை இழந்து ஆசைகள் உடனடியா நிறைவேறணும். கீழ் குணங்களால் பாதிக்கப்பட்டு அவர்களை வணங்குவதற்கு விதிமுறைகளால் திருப்தியுற்று சில நேரங்களுக்கு தேவர்கள் சிறந்ததோ என்று எண்ணுவதால். ஓகேங்களா? அவங்க நினைக்கிறாங்க தேவர்கள் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த தேவர்கள் நமக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னா கூட அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கிருஷ்ணர் தான் சாங்ஷன் பண்ணணும். நம்ம பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், யாருக்காவது தோல் வியாதி இருந்தா சூரியனை வழிபடணும், அழகான பெண் வேணும்னா சிவனை வழிபடுவாங்க இல்லையா? நல்லா படிக்கணும்னா சரஸ்வதி தாயை வழிபடணும்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிருக்கோம். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய இந்த 3 குணங்களினுடைய தாக்கத்தால இந்த சிறு தேவ வழிபாடு பண்றாங்க. ஓகேங்களா? 21 ஸ்லோகம் படிங்க. यो यो यां यां तनुं पठितश्रद्धडियार्चितुम् इच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विदधाम्यहम्. சோ எல்லாரோட இதயத்தில் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன், தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அதற்கு குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கு அவனது நம்பிக்கை நானே பலப்படுத்துகிறேன். ஓகே. அந்த சிறு தேவரை வழிபடணும்ன்ற கூட அந்த நம்பிக்கையும் சரி, அந்த பலன் வந்து சாங்ஷன் ஆகணும், வேண்டுதலை வந்து சாங்ஷன் பண்ணணும்னு கூட யாரோட அனுகிரகம் வேணும்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அனுகிரகம் வேணும். ஓகேவா? சோ அந்த நம்பிக்கை கூட யார் ஏற்படுத்துறாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணராலதான். சரி, அப்படியாவது நீ பக்திக்கு வான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இழுக்கிறார். ஓகேவா? சோ அட்லீஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ்ல என்ன உணர்வ. ஓகேவா? ஓகே. நம்ம மனசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள் இருக்கிற மனிதர்கள் தான் வந்து இந்த சிறுதேவ வழிபாடு பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌதீக வசதியை கொடுப்பாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாரு, முழுமையா ஆன்மீக மயமானவர், நித்தியமானவர். அவர் வந்து நம்மள நித்திய லோகத்துக்கு கூட்டிட்டு போவார் இல்லையா? சோ நம்ம என்ன கத்துக்கணும் பாத்தீங்கன்னா, அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா தத்துவம் மற்றும் இலக்கு வந்து பேசுவாங்க, அவங்களுடைய தத்துவத்தை வந்து இலக்கா வச்சிருப்பாங்க. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா திவ்ய மங்கள ரூபம் உடையவர். ஆசை வெறுப்பு உண்மை உணர்வை மயக்குகிறது. நம்மளுடைய ஆசைதான் நமக்கு வந்து என்ன பண்ணுது, நமக்கு இரட்டிப்பு மனசு இருக்கு இல்லையா? இது பிடிக்கும் பிடிக்காதது, அதுதான் நம்மள வந்து பாத்தீங்கன்னா உண்மையை வந்து மறக்க செய்யுது இல்லையா? நம்ம வந்து இன்னும் காலையில சீக்கிரம் எழுப்பான்னா இல்ல கொஞ்ச நேரம் சுகமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா? மாயைய வெள்ள வழிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட சரணடையணும், பக்தர்களில் உள்ள பரிபூர்ண உண்மை இல்லையா? நம்ம வந்து பக்தர்கள் கிட்ட என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பரிபூர்ண உண்மையை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அந்த பரிபூர்ண உண்மை யார், அப்சல்யூட் ட்ரூத்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். அவங்களாலதான் நமக்கு இதை கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. सतया श्रद्धडिया युक्तस्तस्यारात न मीहते न पठिते छत्तकामान् मयैव विहितान् हितान्. ஹரே கிருஷ்ணா. சோ அவன் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபடுறான். அதனால அவன் என்ன பண்ணிக்கிறான், தன்னுடைய ஆசையை வந்து பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனா எல்லா நேரத்துல அது வந்து நடக்காது. ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும். இது யார் சொல்றது? கிருஷ்ணர் சொல்றார். உனக்கு என்ன விருப்பம் இருக்குதோ நீ சிறு தேவர்கிட்ட போனேன்னா கூட அதுக்கு அத்தாரிட்டேட்டிவ் நான் தான் இல்லையா? அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் நான் தான். அதுதான் நான் தான்ப்பா உனக்கு சாங்ஷன் பண்றேன் அப்படின்றது நமக்கு தெரியல இல்லையா? ஸோ இந்த மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் அதிகாரம் வந்து யாருக்கு இருக்கு, ஓனர்ஷிப் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அதை வந்து மறந்துடுறாங்க. சோ தேவர்களிடம் போயிட்டு ஒரு நம்பிக்கை வச்சு பிரார்த்தனை பண்றாங்க. ஓகே. அந்த தேவர்கள் கூட முடியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் அவருக்கு கொடுத்து வச்சிருக்காரு கிருஷ்ணர் இல்லையா? ஸோ யார் ஒரு தூய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய திருநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறானோ அவனை தடைக்கர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பௌதிக ஆசை இல்லையா? ஸோ இந்த பௌதிக ஆசைகள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நிறைய நேரத்துல நிறைவேற்ற மாட்டார்
தேவையா இல்லையான்னு பார்த்துதான் கொடுப்பார். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பலி மகாராஜா கிட்ட வந்து சில விஷயம் சில பக்தர்களுக்கு கொடுப்பாரு, சில பக்தர் கிட்ட இருக்கிறதையும் எடுத்துடுவார். அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம் நம்ம. பலி மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜாவுடைய பேரன். அவன்கிட்ட நிறைய செல்வ வளங்கள் இருந்துச்சு. அதனால அவனுக்கு என்ன ஒரு எண்ணம் இருந்துச்சு, நான் வந்து நல்ல செல்வாக்கோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அதனால அவனுடைய அகந்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, கடவுளை வாமன ரூபத்துல வந்தார் இல்லையா. வாமன ரூபத்துல வந்து என்ன பண்ணாரு, அவருடைய 3 அடி கேட்டார். எல்லாத்தையும் வாங்கிட்டார். அவரை வந்து பாத்தீங்கன்னா அதுல கீழ் லோகத்துக்கு தள்ளி விட்டுட்டார் இல்லையா. கீழ் லோகத்துக்கு தள்ளி விட்டாரு. ஓகே. இருந்தாலும் அவர் வந்து பக்தன்றதுனால அந்த வாயிற் காப்பானாவும் இருந்தார் இல்லையா. இவர்கிட்ட இருந்து இந்திர லோகத்தை பறிச்சு இந்திரனுக்கு கொடுத்தார். ஏன்னா இவர் கைப்பறி பண்ணிக்கிட்டார் இல்லையா. அவர்கிட்ட இருந்து இதை வாங்கி அவருக்கு கொடுத்துட்டார். ஆனா இருந்தாலும் இந்திர லோகத்தை காட்டிலும் உயர்ந்த லோகத்தை வசதிகள் கொண்ட இடத்தை வந்து இவருக்கு கொடுத்தார். இது பலி மகாராஜா கதை. ஓகே. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சுதாமா ஸ்டோரி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சுதாமா கிட்ட என்ன பண்ணாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வறுமை. ஆனா அவருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நான் என்ன மாதிரி துரத்தல்ல வந்து யாரும் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு அகங்காரம் அவருக்கு. இவருக்கு வந்து செல்வம் இருக்குன்ற அகங்காரம். இவருக்கு செல்வம் இல்லைன்னா கூட அதுக்குனால கவலை இல்லை அவருக்கு. என்ன மாதிரி இவ்வளவு அளவுக்கு சிம்பிளிஃபையா துறவரம் நான் சிறந்து பூண்டு வாழ்றேன் வாழ்க்கைன்னு நினைக்கிறார் சுதாமா. அவருடைய அகங்காரம் அழிக்கிறதுக்கு என்ன பண்றாரு கிருஷ்ணரு, செல்வத்தை கொடுக்கிறார் இல்லையா. சோ பக்தர்களுக்கு என்ன தேவையோ, எந்த பக்தர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தேவையோ அந்த மாதிரி கொடுக்கிறாரு கிருஷ்ணர். இந்த பாயிண்ட் புரியுதுங்களா எல்லாருக்கும்? பௌதிக விஷயங்களை விரும்பி கேட்பது வந்து தூய பக்தி அல்ல. ஓகே. நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. எஸ் நோன்னு சொல்லுங்க. எஸ் மாதாஜி. பட் அட்லீஸ்ட் அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரு என்கிட்ட கேளுங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா அர்த்தார்த்தி ஜிக்னாசுன்னு சொல்லிட்டு, உனக்கு எந்த ஆசையா இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட வான் அப்படின்னு சொல்றாரு. இது தூய பக்திக்கு வந்து டெபினிஷன் கொடுக்குறாரு. அதனால சரி எனக்கு பொருள் வேணும்டா, நான் கிருஷ்ணர் இப்படி சொல்லிட்டாருன்னு கிருஷ்ணர் கிட்ட விட்டு நம்ம திரும்பி போயிடக்கூடாது. ஆசை இருந்தா கூட அவர்கிட்ட எனக்கு இது மாதிரி ஆசை இருக்கு கிருஷ்ணா, நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வச்சுக்கலாம். ஏன்னா பண்ணி இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க. நம்ம அந்த தூய பக்தி நிலைக்கு போகும்போது அந்த டெபினிஷனாவது இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டதை நாளைக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். ஆமாவா? இந்த ஸ்லோகம் படிங்க. அந்தவத்து பலம் தேஷாம் தத்படிவத்யல்பமேதசாம் தேவாந்தே வயஜோ யாந்தி மத்படிக்தா யாந்தி மாமபி. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படித்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது. அவங்க கொடுக்குற பலன்லாம் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானதுதான். நம்ம ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இன்னைக்கு வர கஷ்டத்தை நாளன்னைக்குதான் திருப்பி தள்ளி போட்டு நமக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. ஆனா கிருஷ்ணர் அப்படி இல்லை. நமக்கு அது வேணும்னா கண்டிப்பா கொடுப்பாரு. வேணாம் இது நான் கொடுத்தா வந்து இவன் பலவீனமா ஆயிடுவான், பக்தனா ஆக மாட்டான்னா அந்த மாதிரி கொடுக்கவே மாட்டார். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பார்க்கலாம். இந்த துருவ மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன வயசுல என் தாத்தாவை அளவுக்கு காட்டிலும் எனக்கு உயர்ந்த செல்வ வளங்கள் கொடுங்கன்னு போய் கேட்டாரு இல்லையா. ஆனா அவர் பக்தி பண்ணி தவம் எவ்வளவு அளவுக்கு பண்ணாரு. அப்போ வந்து கடவுளை பார்த்தோன்னே அவர் என்ன சொல்றாரு, அச்சச்சோ நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு கண்ணாடி துண்டுக்கு வந்து ஆசைப்பட்டுட்டேனே, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு நீங்க போதும்னு கேட்கிறாரு. ஆமாவா? அப்ப கடவுள் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நீ கேட்டு அதனால நான் உனக்கு ஒரு பெரிய ராஜ்யத்தை நான் கொடுக்குறேன்னு அப்படின்னு கொடுத்தாரு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா எதையும் பார்த்து வந்து டிஸ்டர்ப் ஆகல. அந்த செல்வ வளங்களை பார்த்து டிஸ்டர்ப் ஆகல. திடமான பக்தி பண்ணிட்டு இருக்காரு. அதனால எல்லா செல்வ வளங்களையும் கொடுக்குறாரு. இவன் கொடுத்தா கெட்டு போடுவான்னா கொடுக்க மாட்டாரு. கொடுத்தா நல்லா இருப்பான்னு நினைச்சாருன்னா கொடுப்பாரு. பக்தியில முன்னேறவனா அப்படின்னு பாக்குறாரு. துருவன் வந்து அதுக்கு பிறகு நல்லா பக்தி பண்ணாரு. அதனால யுகத்தில் மாத்திரம் இல்ல, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா துருவ லோகத்தையும் கொடுத்து வச்சிருந்தார் இல்லையா. சோ அது மாதிரிதான் பகவான் நமக்கு வந்து நம்ம பிரார்த்தனை இன்னைக்கு பண்ணோம், கிருஷ்ணர் கொடுக்கலன்னா அது நமக்கு தேவை இல்லைன்றதை அவரு தெரிஞ்சு வச்சிட்டு இருக்காரு இல்லையா. நம்ம குறைபாடு உள்ள புத்தி மனிதர்கள் நமக்கு வந்து தெரியாது இல்லையா. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். யாரை வழிபடுறாங்களோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அவங்க வந்து அந்த லோகத்துக்கு போவாங்க. இப்ப கிருஷ்ணரை வழிபட்டு நம்ம எங்க போவோம்? வைகுண்டம். கோலோக விருந்தம். உலகம்.
கோலோக விருந்தாவனம் பிரபு. லக்ஷ்மி நாராயணன் வழிபட்ட வைகுந்த லோகத்துக்கு போவோம். ஓகேங்களா? வைகுந்தத்தை விட உயர்ந்தது வந்து கிருஷ்ணலோகம். அங்கதான் ராதா கிருஷ்ணர் இருக்காங்க. ஓகேங்களா? ஆன்மீக உலகம் தானே மாதாஜி அது? ஆமா மாதாஜி. அதுல வந்து பெயர் வந்து பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம். கோலோக விருந்தாவன ராதாகிருஷ்ணர் இருப்பாங்க. வைகுந்தம்னா அங்க வந்து லக்ஷ்மி நாராயணன் இருப்பாங்க. அயோத்தியான்னா அங்க ராமர் இருப்பாங்க. நரசிம்ம லோகம்னு இருக்கு, அங்க நரசிம்மர் இருப்பாங்க. ஸோ நிறைய லோகங்கள் இருக்கு. நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லா செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன பார்த்தோம்? ஸோ இந்த அல்ப மேதசான்னு சொல்றாரு. சிற்றறிவு கொண்டவர்கள், புத்தி கம்மி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களை வழிபடுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதனால வந்து அழிவு இருக்கும். அதே பகவான் கிருஷ்ணரை வழிபட்ட நமக்கு அழிவு இல்லை. எல்லைக்கு உட்பட்டது, தற்காலிகமானது. தேவர்களின் கிரகங்களை அடையலாம், மேலோகத்துக்கு போகலாம், அப்புறம் கொஞ்ச நாள்ல திரும்பி வந்துடணும். ஓகேவா? ஸோ பரமபுருஷ வழிபாடு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பூலோகரான விருந்தாவனத்துக்கு போகணும். அங்க போனா நம்ம மறுபடியும் திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பலன் கொடுத்துருக்காங்க. தேவ வழிபாடு எல்லாம் வந்து தற்காலிகமானது, எல்லைக்கு உட்பட்டது. தேவலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வரும். ஆனா பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை வழிபட்ட அந்த பலன் வந்து நிரந்தரமானது, எல்லை இல்லாதது. அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் திரும்பி வர வேண்டிய அவசியமே இல்லை. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி எந்த துன்பமும் நமக்கு வராது. ஸோ நம்மளுடைய ஹையஸ்ட் கோல் என்னவா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனத்துக்கு போகணும்ன்றது இருக்கணும். ஓகேங்களா? அனைத்து வழிகளும் ஒரே இலக்கிற்கு அழைத்து செல்வதில்லை, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு பாதை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகும், இன்னொரு பாதை வேற இடத்துக்கு போகும் இல்லையா? நம்ம ஹைவேஸ்ல போகும்போது ரோடு பிரியும். அப்ப என்ன ஆகும்? இந்த பக்கம் போனா இந்த ஊருக்கு போவோம். ஆமாவா? அதனால நம்ம இது எதுக்கு இங்க சொல்றாங்க, இந்த பாதைக்கு போங்க, எதை குறிப்பிடுறாங்கன்னா கர்மயோ, யார வழிபடுறோமோ அங்க போவோன்றது சொல்றாங்க. சிறு தேவர்களை வழிபட்ட தேவலோகத்துக்கு போவ, கிருஷ்ணரை வழிபட்ட கோலோகனத்துக்கு விருந்தாவனத்துக்கு போவ, பித்ருகளை வழிபட்ட பித்ருலோகத்துக்கு போவேன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பூத பிசாசுகளை வழிபட்ட அந்த லோகத்துக்கு போவேன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே? அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம ஜோதி பூரண உண்மை. கிருஷ்ணர் தற்காலிகமாக பௌதிக ரூபம் எடுத்து லீலைகள் புரிகிறார். கிருஷ்ணர் சாதாரண மனிதர், தேவகி வசுதேவரின் மகன் அல்ல, வெறும் மிக சக்தி வாய்ந்த உயிர்வாளி. இந்த அருவவாதிகள் என்ன பண்றாங்க, அவங்களா ஒரு டெபினிஷன் வச்சுக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம ஜோதி தான் வந்து பூரண உண்மைன்னு நினைக்கிறாங்க. ஆனா நமக்கு என்ன தெரியும், கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கு 3 நிலைகள் இருக்கு. அது என்னென்ன? பிரம்மன், பரமாத்மா, பகவான் இல்லையா? அந்த பிரம்மன் தான் வந்து ஒளி ரூபத்துல இருக்காரு. அது வந்து பிரம்ம ஜோதி. அதுதான் கரெக்ட்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு நிலைகள் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல, அருவவாதிகள். ஓகேவா? சோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கடவுளுக்கு உருவம் இல்லை, அவர் ஜோதி வடிவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அவங்க நினைக்கிறது பாருங்களேன், அவருக்கு வந்து லீலை செய்யணும்னா அப்ப ரூபம் எடுத்துக்கிறார் அவர். அந்த ரூபம் எல்லாம் வந்து தற்காலிகமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஓகேவா? கிருஷ்ணர் வந்து ஒரு சாதாரண மனிதன் தாங்க, நம்மள போலதான். ஆனா அவருக்கு என்ன இருக்குதுன்னா கொஞ்சம் பவர் இருக்குது. இதெல்லாம் யாரோட கருத்து? அருவவாதிகளோட கருத்து. ஓகேவா? மாதாஜி. அவ்யக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாமபுத்தய பரம் பாடிவ மஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம். இங்க என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா போன ஸ்லோகத்துல வந்து என்ன சொன்னாரு, சிற்றறிவு கொண்டவர்கள், அல்ப மேதசாம் சொன்னாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல வந்து புத்தயகன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அல்ப மேதசா, குறைந்த புத்தி உள்ளவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிறு தேவர்கள் வழிபாடுங்க. புத்தைய, அறிவற்றவர்கள் மனிதர், அறிவற்ற மனிதர்கள் யார சொல்றாங்கன்னா அருவத்தை வழிபடுறாங்க பாருங்க, அருவவாதிகளை வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. சோ
இந்த அருவவாதிகள் வந்து எனக்கு உருவம் இல்லை, இப்போ எனக்கு உருவம் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், ஸோ இந்த லீலை முடிஞ்ச உடனே மறுபடியும் நான் அருவத்துக்கு போயிடுவேன்னு நினைக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அறிவில்லாத அருவவாதிகள் சொல்ற விஷயங்கள். ஓகேவா? அவங்கள இம்பர்சனலிஸ்ட்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. ஓகே, அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார். ஏன்னா அவனுக்கு புத்தியே இல்லை, அவன் எங்கிருந்து அறிய போறது இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த அறியாமை யாருக்கு இருக்கு? இப்போ அர்ஜுனனுக்கும் ஒரு அறியாமை இருக்கு. அவனுடைய அறியாமை என்ன? ஸ்வாஜனம், என் பக்தர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த அறியாமையிலேருந்து வெளியே வரணும் இல்லையா? யமுனாச்சாரியார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியருடைய சிஷ்யன். ஓகேவா? அவர் வந்து 2 வரிகளை எழுதுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே, இந்த பாயிண்ட் பர்பட்ல எழுதியிருக்காங்க, சொல்லிடுறேன். மை டியர் லார்ட், டிவோட்டிஸ் லைக் வியாசதேவா நாரதா நோ யூ டு பி த பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஓகே, அவங்க வியாசதேவருக்கும் நாரதருக்கும் நீங்க தான் முழுமுதற் கடவுள்ன்றது தெரியும். எப்படி தெரியும்னா அவங்க நிறைய வேதங்களை படிச்சிருக்காங்க. படிச்சதுனால உங்களுடைய நாம ரூப குண லீலைகளை வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால நீங்க வந்து முழுமுதற் கடவுள் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதே அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்தர் அல்லாதவர்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, அவங்க அதால புரிஞ்சுக்கக்கூடிய அறிவு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பக்தர்கள் தான் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும், பக்தர்கள் அல்லாதவர் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியாது. ஓகேவா? இந்த வேதங்களை புரிஞ்சுக்கணும்னா கூட நமக்கு யாரோட கருணை வேணும்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய கருணை வேணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதை ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தனுடைய உண்மையான புரிதல், உயர்ந்த புரிதல் எதுன்னா பகவான் கிருஷ்ணரை வந்துதான் வந்து முழு முதற் கடவுள். ஓகேவா? அவர் தான் வந்து பரிபூர்ண உண்மை, அவர் எல்லா இடத்துல வியாபித்து இருக்கிறாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அவர் ஒரு ஜீவராசிக்குள்ள வந்து சின்னதாகவும் இருக்காரு, பரமாத்மாவும் இருக்காரு, ஒளி ரூபத்துல வந்து பிரம்மனாவும் இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஸோ இங்க என்ன பார்க்கிறோம்? அருவவாதிகள் வந்து என்ன சொல்றாங்க? ரூபத்தை தான் வழிபடுவாங்க, சிற்றறிவோடு தேவர்களை வழிபடுவாங்க. கிருஷ்ணரை பற்றி நிறைவற்ற அறிவுடையவர்கள் இவங்க 2 பேரும். கிருஷ்ணரை யார் அறிந்திருக்காங்களோ அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பக்தர்கள், உண்மையான ஞானிகள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிப்பா, எப்படி புரிஞ்சுக்கிறது அவர்தான் சொல்லிட்டு கேள்வி வரும். அதுக்கு என்ன பண்ணணும்? நாம ஜபம் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அவரை பத்தி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. नाहं प्रकाश सर्वस्य योगमाया समावृता मूढोऽयं नापि जानाति लोको मामजमव्ययम्. ஸோ மூடர்களுக்கு வந்து நான் என்னை வந்து ஒருபோதும் நான் காமிக்கிறதே இல்லை, நான் என்ன பண்ணுவேன், என்னை வந்து மறைச்சிப்பேன் அவங்க கிட்டன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? நாத்திகர்களுக்கும் முட்டாள்களுக்கும் அறிவில்லாதவருக்கும் வந்து என்ன பண்றாரு கிருஷ்ணர்? அவர் தன்னுடைய யோகமாய சக்தியால வந்து அவரை கவர் பண்ணிக்கிறார். ஓகேவா? ஆனா அவர் எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா மூடோ அயம் நாபி ஜானாதி லோகோ மாம அஜாம் அவ்வியம். அஜாம்னா அவர் வந்து கிருஷ்ணர் எப்படியாப்பட்டவர்னா பிறப்பட்டவர், அவ்வியம்னா வீழ்ச்சி அடையாதவர் கிருஷ்ணர். ஓகேவா? அவர் என்ன சொல்றாருன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன காமிக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்றாரு. அதே பக்தர்களுக்கோசம் பாத்தீங்கன்னா அவர் வராரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதாரணம் நம்ம பீஷ்ம பிதாமகா வந்து பாத்தீங்கன்னா அம்பு படுக்கையில படுத்திருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு? அவரை பார்க்கணும்னு நினைச்சார். அவர் ஒரு தூய பக்தர் இல்லையா? அவர் முன்னாடி தோணினார் இல்லையா? ஆனா பொதுமக்களுக்கு வந்து அவர் வந்து காமிச்சுக்க மாட்டாரு, பக்தர் அல்லாதவருக்கு வந்து அவர் காமிச்சுக்க மாட்டார். அதே குந்தி மாதா கூட பாத்தீங்கன்னா தன்னுடைய பிரார்த்தனையில தெரிவிக்கிறாங்க. ஏன்னா குந்தி மாதா கூட தெரியும் கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அவர் யாருக்கு வந்து தன்னை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு வந்து வெளிப்படுத்துவார். அதுக்கு நம்ம என்ன இருக்கணும்? நமக்குடைய தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருதயத்துல பொறாமை இருக்கக்கூடாது இல்லையா? தூய பக்தி பண்ணணும் அவர் மேல. அப்பதான் அவர் வந்து நம்மளால பார்க்க முடியும். பரமபுருஷ பகவான் பூரண உண்மை, சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் ஒருபோதும் தோன்றுவதில்லை. அவரது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார். அவர் பெற்றப்பட்டவர் மட்டுமல்ல, அழிவற்றும் ஆவார் என்பதை அவர் அறிவதில்லை.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து வேணும்னா ரூபம் எடுத்துக்கிறாருன்னு நினைக்கிறாங்க இல்லையா? சோ இதுதான் அவங்களுடைய புத்தி. கிருஷ்ணர் தனது தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார், மற்றவர்களுக்கு அவர் மறைக்கப்படுகிறார். ஓகே, சோ 26வது ஸ்லோகம் படிங்க. वेदाहं समतीतानि वर्तमानानि सार्जुन परिविश्यानि च भूतानि मां तु वेद न कश्चन. சோ இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, முழுமுதற் கடவுளான நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அறிஞ்சிருப்பேன். என்னென்ன கடந்த காலம், இப்ப என்ன நடக்குது, வரப்போற காலங்கள் இல்லையா? எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். எல்லா ஜீவராசிகளும் என்ன நினைக்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். எல்லா ஜீவாத்மாக்களையும் எனக்கு தெரியும். அவர் என்னை அறிந்தார், என்ன வந்து தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நான் எல்லார பத்தியும் தெரிஞ்சிட்டு இருக்கேன், என்ன தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, சோ கிருஷ்ணருடைய ரூபம் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானது அல்ல, அது மாயையால் மறைக்கப்பட்டது அல்ல. கிருஷ்ணர் கடந்த காலத்தில் 3 காலங்களும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஓகே, அவர் எல்லா ஜீவராசிகளும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாய மேகத்தை போன்றது. ஓகே, மாயை வந்து பாத்தீங்கன்னா மேகத்தை போன்றது. மேகங்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமாக அந்த சூரியனை சில நேரத்துல நமக்கு வெளிச்சமே இல்லாம இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மேக கூட்டங்கள்லாம் போன உடனே சூரியனுடைய பிரகாசம் நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அது மாதிரிதான் அந்த மாயை வந்து கொஞ்ச நேரம் மூடிச்சுன்னா அங்க சூரியன் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஓகேவா? சோ நம்ம படிக்கிறது என்ன, சூரியன் வந்து உதைக்கிறாரு மறைகிறாருன்னு சொல்லிட்டு, அவர் மறையில, வேற ஒரு தேசத்துல அவர் இருக்கிறார் இல்லையா? அத நம்ம புரிஞ்சுக்கணும். சூரியன் உண்மையில் மறைக்கப்படுவது இல்லை. கிருஷ்ணருடைய ரூபம் பௌதிகமானதாக இருந்தால் அவரால் எப்படி கடந்த 3 காலங்களை தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள். நமக்கு நேத்து என்ன நடந்துச்சு ஒண்ணும் இல்லைங்க. நம்ம நேத்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்றதே நம்ம மறந்துடுறோம். ஆமாவா இல்லையா? டக்குன்னு கேட்ட ஞாபகம் வருதா நமக்கு? யோசிச்சு கரெக்ட் இல்லையா? அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய உடல் வந்து பௌதிகமானது, அவருடைய உடல் வந்து ஆன்மீக மயமானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே மாதாஜி. इच्छाद्वेषसमुत्थेन मोहेन भारत सर्वभूतानि सम्मोहं सर्गे यान्ति परन्तप. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து இச்சா துவேஷ 2 புத்தி இருக்கு. இது பிடிக்கும், இது பிடிக்காதது இல்லையா? நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் இருக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்ம காலையில எழுறதுல இருந்து நைட் வரையும் நான் எனக்கு இந்த நியூஸ் பேப்பர் தான் வேணும், இந்த பிராண்ட் காஃபி தான் குடிப்பேன், இந்த மஸ்கிட்டோ கால் தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். கரெக்டா? இதுதான் வேணும், இது வேண்டாம், எனக்கு இவங்களை பிடிக்கும், இவங்களை பிடிக்காது. ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஆமாமா. துவந்த மோகன பாரதா, இரட்டிப்பு இருக்கு நம்ம கிட்ட இல்லையா? நம்ம மாயைக்குள்ள இருக்கிறோம். ஓகே, சோ இந்த இருமையில மயங்கி இருக்கிறதுனால தான் நம்மளால என்ன இருக்குது, குழப்பத்திலே இருக்கிறோம். நம்ம இதுல இருந்து நம்ம வெளியே வரணும். இந்த மாயைக்குள்ள இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகேயா? சோ இது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, அதுதான் நம்ம கிட்ட பிரச்சனை. அதெல்லாம் தாண்டி வெளியே வரணும். இது என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய வீடு, என்னுடைய குழந்தைகள் எல்லாம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எனது எனதுன்னு நினைக்கிறோம். எனக்கு இவங்க மரியாதை கொடுக்குறாங்க, இவங்க மரியாதை கொடுக்கறது இல்ல, இது எனக்கு சந்தோஷம், இது துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலயும் வந்து நம்ம இரட்டிப்பை பாக்குறோம் இல்லையா? அதுதான் நம்ம துன்பத்துக்கு காரணம். ஹரே கிருஷ்ணா. येषां त्वन्दगतं पापं जनानां पुण्यकर्मणां ते त्वन्दमोह निर्मुक्ता परिजन्ते मां दृढव्रताः. ஹரே கிருஷ்ணா. பிரபு மொழிபெயர்ப்பு படிங்க. இப்பிறவியிலும் பிரபு யாரோ பேசுற சவுண்ட் கேக்குது, மியூட் பண்ணிடுங்க, டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. எவர்களது பாவ வினைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். என்ன சொல்றாங்க, என்னென்ன பாயிண்ட் நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு போன ஜென்மத்திலயோ இந்த ஜென்மத்திலயோ பாவத்திலிருந்து வெளியே வந்து இருமைன்ற மயக்கத்திலிருந்து வெளியே வந்து இருக்கிறாங்களோ அவங்களாலதான் என்ன பண்ண முடியும்,
பக்தி பண்ண முடியும். மறுபடியும் இந்த 3 பாயிண்ட் நம்ம மனசுல நிறுத்திக்கலாம். போன ஜென்மம் இல்லை இந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும், பாவம் ஒழிக்கப்பட்டிருக்கணும், இருமையிலிருந்து வெளியே வரணும். ஓகேவா? அவங்களால தான் என்ன பண்ண முடியும்? அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார். ஓகேவா? ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நமக்கு இந்த மாதாஜி. கேட்டகரி ஏதாவது வருமா? ஆமா மாதாஜி. இல்லைன்னா வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். சோ இது வந்து எப்படி சாத்தியமாகும்? தூய பக்தர்களின் சங்கத்தாலதான் இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? திட நிச்சயோடு நம்ம அவரை வந்து பக்தி பண்ணணும். அப்பதான் நம்ம பக்தியில வந்து முன்னேறுவோம் இல்லையா? தனிமரம் தோப்பாகாது. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? கூடியிருந்து பக்தி பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. जरामरणमोक्षाय मामाश्रित्य यदन्ति ये ते ब्रह्म तद्विदुः कृत्स्नमध्यात्मं कर्म चाखिलम्. முதுமையிலிருந்து மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஸோ நம்ம இந்த உலகத்துல இருக்கும்போது கூட இந்த பிரம்மன் ஸ்டேஜுக்கு போக முடியும். எப்பன்னா முழுமையான பகவானுடைய செயல்கள் எல்லாம் திவ்யமானது. அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் அடித்தளம். அவர்கிட்ட வந்து அடைக்கலம் எடுத்துக்கிறவங்களா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லயே வந்து பிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த உடலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இருக்கு. ஆனா ஆன்மீக உடலுக்கு இது எந்த ஒரு விஷயங்களுமே இல்லை. ஓகேவா? நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா அகம் பிரம்மாஸ்மி. ஓகேவா? என்ன தெரிஞ்சுக்கணும்? அகம் பிரம்மாஸ்மி. நான் வந்து ஆத்மான்றதை நம்ம நல்லா பதிய வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பக்தி பண்ணி நம்மளோட கடவுளுடைய திருநாட்டுக்கு போக முடியும். ஓகேவா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. हरे कृष्ण. साधिभूतादिदैवं मां साधियज्ञं च ये विदुः प्रयाणकाले च मां ते विदुर्युक्तचेतसः. இங்க வந்து பாத்தீங்கன்னா போன ஸ்லோகத்துல வந்து பிரம்மான்ற வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா சாதி பூதா, அதாவது ஆதி பூதாதி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆதி பூதம், ஆதி தெய்வம், ஆதி யக்னம். ஓகேவா? சோ இதெல்லாம் என்னப்பான்னு பாத்தீங்கன்னா ஒரு துன்பங்கள் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஆதி பூதம், அதாவது இந்த உலகத்தினால இருக்கக்கூடிய பொருட்களால வரக்கூடியது. ஆதி தெய்வம், தேவர்களால வரக்கூடியது. ஆதி யக்னம், அதாவது இந்த யக்னங்கள் பண்றோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ஆதி யக்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரயாண காலே, அதாவது இறக்கும் சமயத்துல, இந்த உடல் விடும் சமயத்துல கூட அந்த காலேச்ச மாம் ஏ விதுர் யுக்த சேதசகா, அப்போ கூட நம்ம ஸ்டடியா மைண்டை யார் மேல வச்ச? கிருஷ்ணர் மேல வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிறப்பிறப்பு சக்கரத்துல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானை என்னை அடைய முடியும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பழக்கினாதான் நம்மளால வந்து பக்தி பண்ண முடியும் இல்லையா? ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மரண காலத்துல கூட பகவானை நினைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா மரண சமயத்துல வந்து நம்மளால என்ன பண்ண முடியும்னே தெரியாது இல்லையா? அதுதான் வந்து குலசேகர ஆழ்வார் என்ன சொல்லி போயிருக்காரு? கப்பம், வாதம், பித்தம் என்னை வந்து தாக்கும். அப்போ வந்து என்னுடைய தொண்டை வந்து வலுவழுக்கும், என்னால பேச முடியாது. அப்போ வந்து உன்னை நினைப்புனா இல்லவோ தெரியாது, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? நம்மளுடைய கை காலெல்லாம் நம்ம பேச்சே கேட்காது இல்லையா வயசான பிறகு. அதனால பக்தி வந்து நம்ம தீவிரமா எடுத்துட்டு நம்ம பண்ணணும். அந்த காலேச்ச மாம், எப்படி வந்து பீஷ்ம பிதாமகா மரண சமயத்துல நினைச்சாரு இல்லையா பகவான இல்லையா? அவர் முன்னாடி தோணினாரு இல்லையா? அது மாதிரி யார் ஒருத்தன் வந்து நினைக்கிறாரோ அவனுக்கு வந்து என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன வந்து அடையலாம். அதுக்கு வந்து நமக்கு என்ன வேணும்? திருட விரதகா, டிட்டர்மைன்டு ஃபெய்த் இருக்கணும். திடமான உறுதியான நம்பிக்கை வச்சு அவர் மேல நம்ம பக்தி பண்ணணும்.
யாரெல்லாம் கிருஷ்ணரை பரம புருஷராகவும் பௌதீக தோற்றத்தை ஆள்பவராகவும் தேவர்களை ஆள்பவராகவும் யாகங்களை ஆள்பவராகவும், அதுதான் நம்ம சொன்ன வார்த்தைகள், ஆதி யக்னா, ஆதி தெய்வா, ஆதி பௌதீகா. ஓகே, எல்லாத்தையும் ஆள்பவர் அவர்தான். அவர்தான் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாரோ அவங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ண லோகத்துக்கு போக முடியும். ஓகேவா? தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் எல்லா நோக்கங்களும் நிறைவேறிவிடும். இந்த உறுதியான திடமான நம்பிக்கை திருட விருத்தகான் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மேல வச்சிருக்க நம்பிக்கை தான் பாத்தீங்கன்னா திருட விருத்தகா. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. சோ பக்தி எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வைக்கிற நம்பிக்கையில இருந்து தான் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா பிரபுஜிஸ், மாதாஜிஸ்? மாதாஜி. தேங்க்யூ. ஸோ நம்ம அப்போ முடிச்சுக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருபேஷ கிருபா சிந்து பயோஜ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय आचार्य रविदास ठाकुर की जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय ஜெய். श्रीमद् भगवत गीता की जय हरे कृष्ण महामंत्र की जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय. All जय. glories to assembled devotees. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Thank you, Prabhujis and Matajis. Hare Krishna. हरे कृष्ण हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna, Matajis, Prabhujis. நம்ம end பண்ணிக்கலாம். Hare Krishna.